Check the mic and make sure it sound right, boys. ஆஸ்தி அந்தஸ்தை கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது. வெள்ளைக்காரனை பார்த்து பேண்ட் சட்டை போட்டோம், அது தப்பு இல்லை. அதுக்காக நம்மெல்லாம் வேட்டி கட்டுறவங்க தாங்க அதை மறந்துட்டா எப்படி சரியாகும்? நாகரிகங்கிற பேர்ல நம்ம பழக்க வழக்கத்தெல்லாம் நம்ம மறந்துக்கிட்டே வரோம். இப்படியே போச்சுன்னா சோறு கம்பு சோளம் எல்லாத்தையும் கண்ணாடி பொட்டிகளை பார்க்குற மாதிரி ஒரு காலம் வந்துடும். நமக்கு எது நல்லதுங்கிறது நம்ம மண்ணுக்கு தான் தெரியும். It sound right, boy. அந்த மண்ணோட ஈரத்தை காயாம காப்பாத்தி அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை இல்லையா? போர்க்கலை இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுக்க நம்ம பாட்டம் கட்டினது காந்தல் அடிமுறை கலையை இந்த உலகத்துக்கு உயர்த்தி காட்டுறதுக்கு தான் இந்த ஆட்ட சாலை.